உங்க ஸ்மார்ட் டிவி இல்ல ஆண்ட்ராய்ட் டிவில சவுண்ட் ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிளா பாத்தீங்கன்னா நாம வந்து VGA to HDMI போர்ட் வந்து வாங்கியிருந்தோம். இதுக்குள்ள ஒரு ஆக்ஸ் கேபிளும் கொடுத்திருந்தாங்க. இன் கேஸ் உங்களுக்கு லிட்டரலி உங்க சவுண்ட் பார் ஒர்க் ஆகல அப்படின்னா பேக் சைடு இருக்க ஆக்ஸ் கேபிள் ஆப்ஷனோ இல்ல ஹெட்ஃபோன் ஜாக்கோ தான் நீங்க யூஸ் பண்ணணும். அதுவுமே லிட்டரலா ஃபெயில் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது HDMI கேபிள்ல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஆக்ஸ்க்கான சப்போர்ட் வந்து எடுத்துக்க முடியும். இது மூலியமா நீங்க டேரக்டா ஆக்ஸ் கேபிள் மூலியமா கனெக்ட் பண்ணிட்டு ஒரு அவுட்டர் சைட் ஸ்பீக்கரும் நீங்க ஆட் பண்ணிக்க முடியும். இது மூலியமா பாத்தீங்கன்னா பெரிய வகையான ரிப்பேர் காஸ்ட் இல்லாம சிம்பிளா பாத்தீங்கன்னா ஒரு கேபிளை இன்ஜெக்ட் பண்ணி உங்களுக்கான சவுண்ட் குவாலிட்டி அதே நேரங்கள்ல broken டிவி ஈஸியா ஃபிக்ஸும் உங்களால பண்ண முடியும். சவுண்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க.